வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நான் வடக்கு பாகிஸ்தானில் கைபர் பக்துன்குவா பெருங்காலத்தில் மக்கள் பேசி வரும் இந்தஸ் கொகிஸ்தானி மொழியில் காணப்படும் சில தமிழ் சொற்களை பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்தஸ் கொகிஸ்தானி மொழியில் டு ஸ்னீஸ் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு ஈடு இணையான ஒரு சொல் என்னவெனில் ஜித் என்பதாகும். ZHITH. ஜித் எனப்படும் சொல்லில் சா தா போன்ற கன்சனன்ஸ் உயிர்மை எழுத்துக்கள் காணப்படுகின்றன. ஊடே இன்னென்ற எழுத்தை சொருகி படியுங்கள். சிந்து என்றே படிக்கலாம். தமிழ் சொற்களில் இன் இம் போன்ற எழுத்துக்கள் காணப்பட்டால் அவை மிக்கவாறும் பிற மொழி சொற்களில் காண இயலாது. இது ஒரு சூத்திரமாகும். ஆக சிந்து எனப்படும் ஒரு தூய தமிழ் சொல்லானது அங்கே இன் எனப்படும் இடையெழுத்து விடுபட்டு ஜித் என்று இன்றும் வழங்கப்பட்டு வருகிறது இந்த கொகிஸ்தானி மொழியில். மேலும் ஜரா எனப்படும் ஒரு சொல் காணப்படுகிறது. ZHAR ஜர். ஜர் எனப்படும் சொல்லுக்கு பொருள் என்னவெனில் ஹார்ட் என்பதாகும். இருதயம், குருதிப்பை என்பதாகும். ஹார்ட் HEART. ஜரா ZHARA. ஜரா எனப்படும் ஜர் எனப்படும் சொல்லில் சா ரா போன்ற கன்சனன்ஸ் உயிர்மை எழுத்துக்கள் காணப்படுகின்றன. இச்சொல்லை நாம் சரீரி என்று படிக்கலாம். வட சொல்லாக சரீரி பின்பு அசுரீரி என்று ஆனது. நண்பர்களே, ஜரா என்ற சொல்லில் உள்ள சா என்ற எழுத்திற்கு மதிப்பு இல்லை. எஞ்சியுள்ள ரா என்ற எழுத்தை நாம் உயிர் என்றே படிக்க வேண்டும். உயிர் என்றால் ஹார்ட் என்பது பொருளாகும். HEART. ஆக ஜரா என்ற ஜர் எனப்படும் இந்த கொகிஸ்தானி சொல்லுக்கும் சரீரி எனப்படும் படச்சொல்லுக்கும் அடிச்சொல்லானது தமிழ் சொல்லான உயிர் என்ற சொல்லியாகும். நண்பர்களே, உயிர். The Tamil word for heart is veer. It is there in Indus Kogistani language as sar. The Tamil word for sneeze is sindhu. It is there in Indus Kogistani language as zit. Thank you friends. நன்றி நண்பர்களே. நாம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.